வெல்கம் டு ட்ரீம் டிசைன். இன்றைக்கி ட்ரா பண்ண போகிறது பார்த்திங்கன்னா V6 இன்ஜினோட சின்ன சின்ன ஜெயில் பார்ட்ஸ் ட்ரா பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ரைட் பிளேன் ஸ்கெட்ச். 2 சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கோங்க சென்டர் லைனில். இன்னர் டயாமீட்டர் ஆஃப் 76.2, அவுட்டர் டயாமீட்டர் 127, extruded boss, extruded length of 19.05, மிட் பிளேன் கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணியாச்சு. ஃபேஸில் ஸ்கெட்ச், கன்வெர்ட் என்ட்ரிஸ், அதுக்கப்புறம் ஆஃப்செட் என்ட்ரிஸ் கொடுத்துருக்கேன். ஆஃப்செட் லென்த் ஆஃப் 2.54, இன்னர் சர்க்கிளில் கன்வெர்ட் என்ட்ரிஸ் கொடுத்தாச்சு. திரும்பவும் எக்ஸ்ட்ரூடட் பாஸ், எக்ஸ்ட்ரூடட் லென்த் ஆஃப் 2.54 mm. இது வந்து ஜஸ்ட் ஒரு வாசர் மாதிரி இன்ஜினோட அவுட்டரில் வைப்போம். ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்லாட்டு. ஸோ நியூ பார்ட், ரைட் பிளேன் ஸ்கெட்ச், அதே மாதிரியே இன்னர் அவுட்டர் சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அண்ட் இன்னர் டயாமீட்டர் ஆஃப் 19.05, அவுட்டர் டயாமீட்டர் ஆஃப் 25.4, எக்ஸ்ட்ரூடட் லென்த் ஆஃப் 19.05. ஸோ இது அவ்வளோதான் நியூ பார்ட். ரைட் பிளேன் ஸ்கெட்ச். ஸோ இப்போ நம்ம வரைய போகிறது பார்த்திங்கன்னா கேம் ஷாஃப்ட்டுக்கான ஒரு லாக் மாதிரி. ஸோ அது எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சென்டர் பாயிண்ட் ரெக்டாங்கிள், அதோட வித்து வந்து 19, லென்த்து பார்த்திங்கன்னா 50.8. ஸோ சர்க்கிளோட சென்டரும் அந்த ரெக்டாங்கிளோட சென்டரும் கரெக்டாக வெர்டிக்கலாக இருக்கணும். ஸோ வெர்டிக்கல் கொடுத்துருங்க. ஸோ இப்போ சர்க்கிளோட டயாமீட்டர், circle diameter of 25.4, extruded boss, extruded பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிளை விட்டுட்டு கொடுத்துட்றேன். extruded length of 19. ஓகே, இதில் நம்ம 2 போல் போட்டு அதை டைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கான செக்ஷன் தான் எடுக்கணும். அதுக்கு செக்ஷன் நம்ம தனித்தனியாக கட் பண்ண தேவையில்லை. ஹோல் விசாரில் போயிட்டு ஜஸ்ட் எடுத்துக்கிறோம். ஹோல் விசார்ட்லேருந்து வைக்கும்போது அதுக்கான சென்டர் பாயிண்ட் தேவைப்படும். ஸோ ஒரு சென்டர் லைன் ட்ரா பண்ணிவிட்டு அதில் பாயிண்ட் ஒன்று வைக்கிறேன், மிட் பாயிண்ட்டு. ஸோ அங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த 2 பாயிண்டில் தான் நம்ம ஹோல் விசார்டை யூஸ் பண்ணி 2 செக்ஷன் எடுக்க போகிறோம். ஸோ ஹோல் விசார்டில் என்ன ஹோல் டைப் வேணும் அப்படின்றத ISO என்ன ஸ்டாண்டர்டு, ஹெட் ஸ்க்ரூ எல்லாம் கொடுத்துட்டு என்னென்ன சைஸுன்றதை கரெக்டாக கொடுத்துருங்க. கஸ்டம் சைஸிங் இருந்தால் கஸ்டம் சைஸிங்கில் போய்ட்டு கொடுத்துடலாம். 6.75, 25 அண்ட் 5 கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது பொசிஷனில் போனீங்கன்னா 3Dயில் பிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் சென்டர் பாயிண்ட் பிக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி 3Dயில் பாயிண்ட் கிடைக்கலன்னா திரும்ப ஜஸ்ட் ஒரு பொசிஷன் போயிட்டு வந்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு பாயிண்ட்டு. ஜஸ்ட் டைப்பு போயிட்டு திரும்ப பொசிஷன் வந்தீங்கன்னா கிடைக்கும். டைப் போயிட்டு பொசிஷன் வந்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் கரெக்டாக பிக் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இது அவ்வளோதான். நமக்கு இதுதான் நம்மளோட லாக், கேம் ஷாஃப்டோட லாக்கு. இவ்வளோதான் நமக்கு. ஸோ ஓகே, சேவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நியூ பார்ட். இப்போ ட்ரா பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட ஓப்பன் க்ளோஸ் வால்வு, எக்ஸாஸ்ட்டுக்கும் இன்லெட்டுக்கும் ஓப்பன் க்ளோஸ் வால்வு. ஸோ ஜஸ்ட் அவுட்ரு மட்டும் ட்ரா பண்ணிக்கிறேன். டைமென்ஷன்ஸ் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட். அதோட ஓவரால் ஹைட் வந்து 85.55, அந்த ரேடியஸ் 26.67, ஆனால் அதோட திக்னஸ் வந்து 3.518 வரணும். நான் மைனஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சைட் போகணுன்றக்காக மைனஸில் கொடுத்தேன். அண்ட் எட்ஜில் அதோட திக் வந்து 1.27, அந்த ரேடியஸ் வர வேண்டிய ஹைட் வந்து 3.81. அதுக்கும் அந்த ரேடியஸ்க்குமான ஆங்கிள் எவ்வளோன்றது செலக்ட் பண்ணுறேன், 45 டிகிரி. அண்ட் இந்த ரேடியஸ் 15.25. ஸோ அவ்வளோதான், நம்ம டைமென்ஷன் ஃபுல்லி டிஃபைன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரிவால்வ் பாஸ் கொடுத்துடலாம். ரிவால்வ் ஆக்சிஸ் சென்ட்ரல் லைனை கொடுத்துட்றேன்.
ஸோ அவ்வளோதான் வந்தாச்சு. இதுதான் நம்மளோட வால்வு ஓப்பன் க்ளோஸ் கேட் வால்வு அந்த மாதிரி கேட்டில் வர்றது. இதுக்கு சின்னதாக ஃபில்லட் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்டில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.